சேஞ்ச் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் வித்தின் அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட இருந்தே ஒரு சேஞ்சை கொண்டு வருவோம். அதுக்கு புக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா த லா ஆஃப் ஹியூமன் நேச்சர். இத எழுதினவர் பாத்தீங்கன்னா ராபர்ட் கிரீன். அவர் வந்துட்டு ஒரு டிபிக்கலா சொல்ல போனா செடக்ஷன் எக்ஸ்பர்ட். அவருக்கு தேவையான விஷயத்த பீப்புள் கிட்ட அவங்க பண்ற மாதிரி அவரு பண்ண வச்சிருவாரு. ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் பேசிக்கலா பீப்புளை. அதை மேனிப்புலேஷன் சொல்ல முடியாது, எல்லாரும் நம்மளை ஏதோ ஒரு பாயிண்ட்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஹியூமன் பிஹேவியர்ஸ் எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி அவர் ஒரு பயங்கரமான எக்ஸ்பர்ட். ஹியூமன் எமோஷன்ஸ், ஹியூமன் பிஹேவியர்ஸ் எல்லாம்.